ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஐஸ்ரா ரேசிங் பிஜன் சேனல். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் ஆஃப் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பார்ட் 2. இன்னைக்கு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் ஆஃப் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பார்ட் 2 அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த பார்ட் 2ல என்னென்ன வரும், என்னென்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பார்ட் 1ல முதலாவது ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இந்த பார்ட் 1ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, புறானுடைய அழகு வாய் எப்படி இருக்கணும், என்ன கலர்ல இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். இரண்டாவது, அவருடைய மூக்கு என்ன கலர்ல இருக்கணும், எந்த மாதிரியான ஷேப்பை கொண்டு இருக்கணும்னு சொன்னேன். மூன்றாவது, கண் புருவம் வந்து என்ன கலர்ல இருக்கணும், அது எப்படி இருக்கணும், எந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்குன்றத சொல்லியிருந்தேன். நான்காவது, ஹெட் ஷேப், இந்த தலை வந்து எப்படி இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருந்தேன். ஒரு சில நண்பர்கள் நீங்க கேட்டிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம், ஒரு புறாவை ஷோ பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு புறாவை வந்து நான் ஷோ பண்ணுறேன், அந்த ஹெட் ஷேப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த பார்ட் 2 முடிவில் நான் அதை பற்றின எக்ஸ்பிளனேஷன் வந்து நான் ஷோ பண்ணுறேன். கட்டாயமாக அதை பாருங்க. அகெயின் பார்ட் 3 அப்படின்றதுலையும் வந்து நான் அந்த புறாவை பற்றி ஷோ பண்ண விரும்புகிறேன். இப்படி நீங்கள் பார்க்கும்போது பார்ட் 2ல என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒன்று, புறானுடைய கழுத்து, அதாவது நெக். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நெக்கு, செகண்ட் ஒன் செஸ்ட் பார்க்க போறோம், செகண்ட் ஒன். தேர்ட் ஒன் என்னன்னா பேக் பார்க்க போறோம், அதனுடைய முதுகு புறத்தை பார்க்க போறோம். இந்த மூன்று விஷயங்களை இதுல வந்து பார்க்க போறோம். அடிஷ்னலா ஃபோர்த் ஒன் விங்ஸ், 4 விஷயத்தை பார்க்க போறோம். இந்த 4 விஷயங்கள் எப்படி இருக்கணும், நெக்கு வந்து எந்த மாதிரி இருக்கணும், செஸ்ட் எப்படி இருக்கணும், பேக் முதுகு எப்படி இருக்கணும், அடுத்து விங்ஸ் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்க்க போறோம். முதலாவது, ஒரு கழுத்து எப்படி இருக்கணும்ன்றத பார்க்கலாம். ஒரு புறானுடைய கழுத்தானது குறிப்பிட்ட, அதாவது முதுகு புறத்தில் இருந்து, அந்த புறானுடைய பீஜியன் முதுகு புறத்தில் இருந்து பாருங்க, இந்த மாதிரி முதுகு புறத்தில் இருந்து அது கழுத்தானது, ஒரு புறானுடைய கழுத்தானது இப்போ இங்க ஹெட் ஷேப் வருது, இப்படி இருக்குதுன்னா இந்த கழுத்தானது இப்படி போடுறோம் அப்படின்னா இந்த மாதிரி போடுறோம். இதுல வந்து விங் பேட்டர்ன், இப்படி போடுறோம் அப்படின்னா, இதை வந்து நான் உங்களுக்கு டயக்ராமுக்காக அந்த மாதிரி போடுறேன். உங்களுக்கு புரியணும்னா இது பேட்னுடைய போட்டோஸை தான் வந்து நம்ம இது பண்ணணும். அதை நான் உங்களுக்கு ஷோ பண்றேன். அப்போ இப்படி போடுறோம் அப்படின்னா இதனுடைய, சரிங்களா, இதனுடைய கழுத்து பகுதியானது இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இது வந்து கொட்டையாக, ஷார்ட்டா, கழுத்தானது கொட்டையாக இருக்கக்கூடாது. முதலாவது, கழுத்தா வந்து ஷார்ட்டா வந்து இருக்கக்கூடாது. இரண்டாவது, இந்த கழுத்து வந்து தடிமனா இருக்கக்கூடாது, அகலமா தடிமனா இருக்கக்கூடாது. அடுத்தது, ரொம்ப நீட்டமாகவும் இருக்கக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு புறானுடைய கழுத்தானது குறைந்தது, அந்த கழுத்து பகுதியானது பார்த்தீங்கன்னா 4 அங்குலம் வரை இருக்கும். ஒரு புறானுடைய கழுத்தானது, நல்ல ஒரு புறானுடைய கழுத்தானது 4 அங்குலம், குறைஞ்சது 4 முதல் 5 சென்டிமீட்டர் வரை அகலம் கொண்டிருக்கும். ஒரு நல்ல புறானுடைய அளவுனுடைய, கழுத்தினுடைய அளவு வந்து ஒரு 4.5 சென்டிமீட்டர் அளவு. நான் வந்து ஸ்கேல் எடுத்துன்னு அளவு எடுக்கணுமான்னா, உங்களுக்கு வந்து கையை வச்சா ஃபைண்ட் அவுட் பண்ண தெரியணும். இப்படி 4 விரல இப்படி வைங்க, 4 விரல் இப்படி கழுத்துக்கிட்ட வைக்கும்போது அந்த கழுத்தினுடைய லென்த் வந்து இந்த 4 அங்குலம் இருக்கா, அது நல்லா இருக்கும். லென்த்தான கழுத்து கொண்டது, நீட்டமுள்ள கழுத்து கொண்டதும் ஷார்ட்டான கழுத்து அமைப்பு கொண்டதும் கட்டாயமாக ஃப்ளையிங் பண்றது வந்து
சாத்தியம் ரொம்ப ரொம்ப கம்மி. ஒன்று ஸ்லோவா வரும், இல்லைன்னா புறா வராது, இல்லைன்னா உங்களுக்கு ஷார்ட்ல ஏதோ ஒன்று வருதுன்றது வந்து ஒரு பக்கம். புறாவோட புறாவா பறந்து மந்தையோட மந்தையா இருக்குமோ தவிர அது வந்து ஏதோ ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுன்றது பண்ணாது. இந்த கழுத்து அமைப்பானது நார்மலா இருக்கணும். ரொம்ப தடிமனா பெருசாவும் இருக்கக்கூடாது, நீட்டமாவும் இருக்கக்கூடாது, ஷார்ட்டாவும் இருக்கக்கூடாது. மீடியம் 4 சென்டிமீட்டர் முதல் அல்லது 4.5 முதல் 5 சென்டிமீட்டர் வரை இருந்தால் போதும். அடுத்ததாவது செஸ்ட். இந்த செஸ்ட் ஆனது வந்து என்ன பண்ண போறோம்னா, கழுத்துல வந்து நம்ம அதை மட்டும் தான் பார்ப்போம். அதனால வந்து கழுத்துக்கு வேற ஏதாவது இருக்குதா அப்படின்றதெல்லாம் வேணாம். நார்மலான ஷேப் கரெக்டா பாத்தீங்கன்னா பிசிக்கலா நார்மலா இருக்கான்னு மட்டும் பாருங்க, அது போதும் நெக்ல. பட் செஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா டீவியேஷன், செஸ்ட்ல வந்து அமைப்பு வந்து அவை மாறுபடும். செஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அமைப்புகள் வந்து மாறுபடும். அந்த செஸ்ட் ஆனது வந்து என்னென்ன அமைப்பை கொண்டு இருக்கும் அப்படின்னா, செஸ்ட் ஆனது வந்து என்னென்ன அமைப்பை கொண்டு இருக்கும். ஒரு நார்மலான நெக்குக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 to 5 cm அளவு இருந்தால் போதும். இப்போ ஒரு செஸ்ட்டுக்கு வந்து என்ன பண்ண போறேன் அப்படின்னா, இந்த செஸ்ட் ஆனது 3 வகைகளாக பிரிப்பதோடு கூட 4வது வகை என்ன? இந்த செஸ்ட்ல வந்து மொத்தம் 4 வகைகள் உண்டு. இந்த செஸ்ட்ல வந்து மொத்தம் 4 வகைகள் உண்டு. முதலாவது வந்து பாத்தீங்கன்னா ஆப்பிள் ஷேப். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா ஆப்பிள் ஷேப். செகண்ட் ஒன்னு பாத்தீங்கன்னா லோ கீல். தேர்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா போட் ஷேப் கீல். ஃபோர்த் ஒன் பாத்தீங்கன்னா பாட்டம் கீல். செஸ்ட் ஆனது 4 வகைகளின் அடிப்படையில் பிரிக்கின்றோம். ஃபர்ஸ்ட் ஒன் ஆப்பிள் ஷேப் கீல், அதாவது ஆப்பிள் ஷேப் பாடி, மசில் வந்து ஆப்பிள் ஷேப் பாடி. செகண்ட் ஒன் லோ கீல், தேர்ட் ஒன் போட் ஷேப் கீல், ஃபோர்த் ஒன் பாட்டம் கீல். இப்போ ஒரு ஆப்பிள் ஷேப் பாடி அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஒரு புறால செஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாடி பில்டர் மாதிரி 2 பக்கமும் சதை கொண்டு, முழுமையான சதை கொண்டு இருக்க வேண்டும். ஒரு ஆப்பிள் ஷேப் பாடினா அந்த சதை வந்து முழுமையாக இருக்கணும், நல்லா பாடி மசிலோட இருக்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா ஆப்பிள் ஷேப் கீல். பாடி பில்டர், பாடி பில்டர் டைப்ல இருக்கணும். ஒரு பாடி பில்டர் டைப்ல வந்து அந்த பாடி இருந்துச்சு அப்படின்னா, கட்டாயமாக ஆப்பிள் ஷேப் டைப்ல வந்து அந்த பாடி இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். நம்பர் 1 நமக்கு வந்து ஆப்பிள் ஷேப் கீல் வந்து பாக்குறோம், அது வந்து அந்த அளவுக்கு இருக்கணும், மசில் இருக்கணும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய வகை ஒன்று. ரெண்டாவது லோ கீல். இந்த லோ கீல் ஆனது எப்படி இருக்கும் அப்படின்னா, மார்பகங்கள் இந்த நடுவுல வர இந்த எலும்பு மாதிரி இருக்கு இல்லையா புறால, அந்த நடுவுல வரக்கூடிய அந்த எலும்பானது எப்படி பண்ணணும்னா நல்ல கூர்மையா கையில பிடிச்சதுமே முதுகு மேல வந்து சதியா இருக்கிற மாதிரி இருக்கும். பட் புறானுடைய அடிப்பகுதி செஸ்ட் ஆனது வந்து பாத்தீங்கன்னா கூர்மையா வந்து நல்ல வி ஷேப்ல இருக்கும். லோ கீல் என்பது வி டைப்ல இருக்கும். இந்த மாதிரி வி டைப்ல இருக்கும். இந்த பாருங்க, இந்த மாதிரி வி டைப்ல இருக்கும். நல்லாவே கையில வந்து இது பண்ணும். இப்ப மசில் வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்குங்க. மசில் வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும். அப்போ மேல வந்து பிடிக்கும்போது கை நிறையாவும், கீழ்ப்பகுதியில எலும்பு பக்காவா அடிபடும். சோ இது வந்து பாத்தீங்கன்னா லோ கீல், அதாவது வி டைப் கீல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். நெக்ஸ்ட் ஒன் ஆஃப் த பேட் வந்து பாத்தீங்கன்னா பாட்டம் போட் ஷேப் கீல். நெக்ஸ்ட் ஒன் ஆஃப் த பார்ட் வந்துட்டு போட் ஷேப் கீல்னு சொல்லியிருக்கேன். இந்த போட் ஷேப் கீல் ஆனது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாருங்க, இப்படி இருக்கும் நண்பர்களே. மைல்டா மேல வந்து கையில பிடிக்கலாம், கீழே வந்து பாத்தீங்கன்னா மைல்டா வந்து இப்படி இருக்கும். இது வந்து போட் ஷேப் கீல். போட் ஷேப் கீல் வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும். இது வந்து லோ கீல். பாட்டம் கீல் வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா
இது வந்து பாட்டம் கீல் இப்படி இருக்கும். இந்த மாதிரி பாட்டம் கீழ் அமைப்புகள் இருக்கும். புறாக்கு வந்து பாட்டம் கீழ் அமைப்பு இருக்கும். இப்போ இதுல நம்ம வந்து ஒரு ரேஸ் பண்ண போறோம். இப்போ ரேஸுக்கு தகுதியான ஒரு புறா வந்து எப்படி பாக்குறது அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நெக் பத்தி சொன்னேன், அடுத்ததாவது செஸ்ட் பத்தி சொல்லிட்டு இருக்கேன். இந்த செஸ்ட்ல ஆப்பிள் பாடி, அதாவது ஆப்பிள் ஷேப் வந்து இருக்கக்கூடிய ஒரு பாடி நம்மளுக்கு இம்பார்ட்டனா, இல்ல போட் ஷேப் கீழ் வந்து இம்பார்ட்டனா, இல்ல பாட்டம் கீழா லோ கீழா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்பர் 1 ஆப்பிள் பாடி செலக்ட் பண்ணுங்க. நம்பர் 2 போட் ஷேப் கீழே செலக்ட் பண்ணுங்க. நம்பர் 3 லோ கீழும் வேண்டாம், பாட்டம் கீழும் வேண்டாம், ரெண்டுமே ரிஜெக்ட் பண்ணுங்க. ஒரு புறாவை கையில பிடிச்சி ஹேண்டில் பண்ணும்போது அந்த புறானுடைய செஸ்ட் ஆனது உங்க கை நிறைய முதுகுல வந்து எப்படி பிடிக்கும் போது அழுத்தங்கள் எப்படி பிடிக்கும் போது சதையோடு இருக்குமோ அதே அளவுக்கு செஸ்ட்லயும் இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கட்டாயமா வந்து என்ன பண்ணணும்னா, அந்த புறா வந்து ஃப்ளை பண்றதுக்கு வந்து அதனுடைய மசில்ஸ், அதனுடைய வந்து உடம்பு வந்து அதுக்கு ஒத்துழைக்கும். அதுக்காக ஒன்னு ஆப்பிள் ஷேப் எடுப்போம். நம்பர் 1 ஆப்பிள் ஷேப் எடுக்கலாம். இல்லாத பட்சத்தில் போட் ஷேப் கீழே எடுக்கலாம். இதுல ஆப்பிள் ஷேப்புக்கும் போட் ஷேப்புக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆப்பிள் ஷேப் பாடி வந்து நார்மலா ஃபீடு வச்சு நல்ல மெயின்டெனன்ஸ் பண்ணாலே ஈஸியா ரெக்கவர் ஆகும். போட் ஷேப் கீல் பேட் வந்து பாத்தீங்கன்னா அப்படி ரெக்கவர் ஆகாது. ஃபார் எக்ஸாம்பிள் ரேஸ் பண்ணக்கூடிய நண்பர்கள் அனைவருமே எடுத்தீங்கன்னா நம்பர் 1 ஆப்பிள் ஷேப் பாடியை எடுங்க. ஏன் போட் ஷேப் நீங்க வந்து அப்போ போட் ஷேப் ஏன் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னை பொறுத்தவரையில் கிடைக்காத பட்சத்துக்கு, உங்களுக்கு புறாக்கள் வந்து கிடைக்காத பட்சத்துக்கு நீங்க வந்து வேணும்னா, அதாவது போட் ஷேப் கீழ் உள்ள பேட் வந்து எடுத்து ட்ரெயின் பண்ணி கத்துக்கலாம். ஆனா ரேஸ் பண்ணி சாதிக்க முடியாது. 100ல் 1 புறா இல்ல, லட்சத்தில் 1 புறா தான் வரும். போட் ஷேப் கீழ் கொண்ட அமைப்பு கொண்ட புறாக்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்ல டைமிங்ல புறா வராது. ஒண்ணு. ரெண்டாவது, அந்த புறாவானது ரெக்கவர் ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அடுத்த விஷயங்கள் லோ கீழு பாட்டம் கீழ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒட்ட மாதிரி புறா தொலைஞ்சிடும். மீறி வந்தா பல மாதங்கள் கழிச்சு புறாக்கள் வர ஆரம்பிக்கும். இப்படி இருக்கும். அப்படி வந்துச்சுன்னா அதனால வந்து ரேஸ் பண்றதுக்கும் புறா விட்டு பார்க்கறதுக்கு வித்தியாசங்கள் அதிகம். அதனால ரேஸ் பண்ணக்கூடிய தனது நண்பர்கள், தனது ஃபேன்சியர், தனது சப்ஸ்கிரைபர்ஸ் முக்கியமா நீங்க எதிர்பார்க்க வேண்டியது ஆப்பிள் ஷேப் பாடி மட்டும்தான். நம்பர் 1 ஆப்பிள் ஷேப் பாடி. அந்த பாடி உள்ள புறாவை மட்டும் நீங்க செலக்ட் பண்ணா போதும். உங்களுக்கு கிடைக்காத பட்சம் வேணா அதை வந்து நம்ம பேர் பண்ணி பார்க்கலாம், நம்ம கத்துக்கலாம் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் வேணா போட் ஷேப் கீழே ட்ரை பண்ணி பாருங்க. ஆனா பட் இது இருக்காது, அதாவது வந்து ரிசல்ட்ஸ் வந்து எதுவுமே இருக்காது. அதனால நம்மளுடைய பானையில லோ கீழ் பாட்டம் கீழ் இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம என்ன பண்ணோம்னா ரிஜெக்ட் பண்றோம். இப்படி ரிஜெக்ட் பண்ணக்கூடிய இந்த பொருட்களை வச்சு, இது பொருட்கள் தான் சொல்லணும், புறாக்கள்னு சொல்லக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு பொருட்களை வச்சு நம்ம எதையும் சாதிக்க முடியாது. அந்த புறாக்கள் கட்டாயமா வேண்டாம். ஒன்லி ஃபார் டு டேக் இன் ஆப்பிள் பாடி பில்டர் மாதிரி ஒரு புறாவை செலக்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? தேர்ட் ஒன் பேக். அதனுடைய முதுகை பார்க்குறோம். அந்த பேக் வந்து எப்படி இருக்கணும்னா, நான் ஆப்பிள் ஷேப் பாடின்னு சொன்னேன் இல்லையா, அந்த முதுகுலையும் வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் இதை வந்து ஆப்பிள் ஷேப் பாடி அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த மாதிரி ஆப்பிள் ஷேப்ல இருக்கணும், ஆர்டின் ஷேப்ல முதுகு இருக்கணும். ஒரு முதுகை பார்த்தீங்க, ஒரு புறானுடைய விங்கு முதுகை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப்பிள் ஷேப்ல முதுகும் இருக்கணும், செஸ்டும் இருக்கணும். முதுகும் இருக்கணும், செஸ்டும் இருக்கணும். இந்த ரெண்டு விஷயமும் ஒத்து போகணும் புறால. பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு வந்து இப்ப பேட ஷோ பண்றேன், சரிங்களா? அதுவரை இப்ப இதை கவனிங்க. இதை வந்து முதுகு இருக்கணும், செஸ்டும் இருக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த புறாவானது என்ன பண்ணணும்னா ஈஸியா பறக்கும். இந்த முதுகானது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்குதுன்னு வைங்க, இப்படி இருக்குதுன்னா கட்டாயமா அந்த புறா பறக்காது. இப்படி இருக்குதுன்னா கட்டாயமா அந்த புறாக்கள் வந்து பறக்காது. ஒல்லியா இருந்துச்சு, பாடி வெயிட் லாஸா இருக்கு, பட் பேட் வந்து ஸ்டமினா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. ஆப்பிள் பாடியில இருக்கணும், முதுகும் சரி செஸ்டும் சரி. இப்படி இருந்தா தான் புறா பறக்கும். சப்பையா இருந்துச்சுனாலும் புறா பறக்காது, ஒட்டியா இருந்தாலும் புறா பறக்காது, ரவுண்டா இருக்கிற மாதிரி இருந்தாலும்
புறா கட்டாயமா பறக்கவே பறக்காது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதுல ஒரு விங்ஸை பாத்துக்கிறோம். ஒரு புறானுடைய விங்ஸ் ஆனது எப்படி இருக்கும், ஒரு புறானுடைய விங்ஸ் ஆனது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும். அந்த விங்ஸ் ஆனது அதாவது ஒன்று ஊசி இலை, மெலிசா ஊசி இலை போன்று இருக்கும். ரெண்டாவது பட்டை பட்டையா இருக்கும், அகலமா இருக்கும், பட்டை ரெக்கை, ஊசி ரெக்கை, பட்டை ரெக்கை. அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ரவுண்டு ரெக்கை, ஹெலிகாப்டர் ரெக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெக்கையானது இப்போ ஒரு புறானுடைய பாருங்க, ஒரு புறானுடைய ரெக்கை வந்து பாத்தீங்க அப்படின்னா பாருங்க இந்த அமைப்பை கொண்டு இருக்குது என்றால், சரிங்களா, இப்போ இப்படி போட்டுட்டு வரோம் அப்படின்னா உள் ரெக்கை வந்து இப்படி வரும். இந்த ரெக்கையானது இப்படி இருக்குதுன்னா அப்போ இந்த ரெக்கையே வந்து மொத்தம் எத்தனை ரெக்கை இருக்குன்றது வந்து ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியணும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ரெக்கையானது உள் ரெக்கை வந்து 10 ரெக்கை இருக்கும், வெளி ரெக்கை வந்து 10 ரெக்கை இருக்கும். 10 + 10 மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா இந்த புறாக்கு வந்து 20 ரெக்கைகள். அதனுடைய சிறகுல 20 சிறகு இருக்கும். அப்போ ஒரு ரெக்கையில 20 சிறகு இருக்குது அப்படின்னா அந்த 20 சிறகுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஒரே ஸ்ட்ரெயிட் லைனை வந்து பார்ப்பாங்க. எல்லாரும் பாருங்க இப்படி பண்ணும்போது ஒரே ஸ்ட்ரெயிட் லைனு பார்ப்பாங்க. அப்ப இங்க இருந்து இந்த 10 கள்ளி வரையும் ஒரே ஸ்ட்ரெயிட் லைனு பார்ப்பாங்க. இப்படிதான் இருக்கும். இதுல எப்படி மாறுபடும், இந்த விங்ல வந்து என்ன தோற்றங்களை கொண்டு இருக்கும், இது எப்படி வந்து மாறுபடும் அப்படின்னா பாருங்க, இந்த உள் ரெக்கையானது 10 ரெக்கையை விட்டுருங்க, இந்த உள் ரெக்கைய 10 ரெக்கையை விட்டுருங்க, இது நார்மல் இயல்பு. ஆனா இதுல கணக்கு பண்ண கள்ளிகள், ஃபர்ஸ்ட் கள்ளி 2 3 4 5 6 7 8 9 10 கள்ளின்னு வச்சுங்களேன். இப்படி 10 கள்ளி இருக்குதுன்னா நமக்கு வந்து நல்ல பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா 7 கள்ளி முதல் 7 கள்ளி டு 10 கள்ளி. இந்த 7வது கள்ளியிலிருந்து 10வது கள்ளி வரையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே அமைப்பு 4 ரெக்கை பட்டியா தனியா வரும். அப்ப 4 ரெக்கை வந்து தனியா வரும். இது வந்து பாத்தீங்கன்னா லாங் டிஸ்டன்ஸை குறிப்பிடும். ஒரு புறானுடைய ரெக்கையிலிருந்து 4 ரெக்கைகள் தனிமையில் வந்தால் லாங் டிஸ்டன்ஸை குறிப்பிடும். அதாவது ஒரு ரெக்கையானது 10வது, ஃபார் எக்ஸாம்பிள் இதுல 10வது கள்ளி இருக்கு அப்படின்னா 10வது கள்ளி இருக்குன்னா இந்த 10வது கள்ளி இது வந்து பாத்தீங்கன்னா 9வது கள்ளி, இது வந்து பாத்தீங்கன்னா 8வது கள்ளி. இந்த மாதிரி அமைப்பை கொண்டிருந்தால், கொஞ்சம் இப்படி வந்து இந்த மாதிரி அமைப்பை கொண்டிருந்தால் இது லாங் டிஸ்டன்ஸ் சொல்லுவீங்க. அப்படி அல்ல, 4 ரெக்கையுமே ஒரே நேர்கோட்டில் வரும், இப்படி வரணும், ஒரே நேர்கோட்டில 4 ரெக்கையுமே வரணும். இந்த மாதிரி 4 ரெக்கையும் வருது அப்படின்னா அது லாங் டிஸ்டன்ஸை பறக்கிறதுக்கு குறிப்பிடும். அடுத்ததாவது இந்த விங்ல வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்றது வந்து உங்களுக்கு வரையறது புரியுதான்னு எனக்கு தெரியல. அடுத்து இப்போ ஒரு புறா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பேட் ஒன்று எடுத்துக்கிறேன். இந்த பேட்ல வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். நான் இந்த பேட்ல வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் பண்றேன், பாத்துக்குங்க. இது புறா. இந்த ஓமர் பீஜனை பாருங்க, ஒரு பேடை நான் தலைகீழ ஹேண்டில் பண்ணாலும் இதனுடைய அமைப்புகள் வந்து மாறுபடக்கூடாது. இப்போ இந்த பேடுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு விஷயத்த வந்து உங்களுக்கு சொன்ன நண்பர்களே, ஒரு புறானுடைய நெக்கானது, சரிங்களா, இப்போ கையை வச்சிங்க அப்படின்னா பாத்துக்குங்க, நான் இப்படி வச்சிருக்கேன். இந்த நோஸ்ல இருந்து 3 விரலை வைத்திருக்கிறேன், ஒரு விரல் கேப் இருக்கு. 4 விரல் அளவிற்கு ஒரு புறாக்கு வந்து பாத்தீங்கன்னா அளவு இருக்கணும், 4 விரல் அளவுக்கு அளவு இருக்கணும். இந்த மாதிரியான தோற்றம் கழுத்தை கொண்டிருக்க வேண்டும். அதுக்கு அடுத்தபடியா செஸ்ட் ஆனது வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, செஸ்ட் ஆனது ஒரு புறாக்கு எப்படி இருக்கணும்னா ஆப்பிள் ஷேப்ல இருக்கணும். தெரியுதுங்களா? ஆப்பிள் ஷேப்ல இருக்கணும். ஒரு செஸ்ட் ஆனது ஆப்பிள் ஷேப்ல இருக்கணும். அடுத்து இந்த புறானுடைய முதுகு பகுதியை வந்து நான் வரைஞ்சி காமிச்சேன். இது பாருங்க, இந்த புறானுடைய முதுகு பகுதி. இது வந்து நான் ரெக்கையை தூக்க வைக்கிறேன்னு நினைக்காதீங்க, இதுதான் உடம்பே. இந்த புறானுடைய முதுகு பகுதியானது வந்து இப்படி இருக்க வேண்டும். இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம கரெக்டா இருக்கணும், அந்த அமைப்பு இருக்கணும்.
இந்த முதுகு பகுதியானது இப்படி இருக்கணும். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாக்குறீங்க அப்படின்னா விங்க வந்து சொல்லியிருந்தேன். செஸ்ட் கழுத்தை சொன்னேன், செஸ்ட் சொன்னேன். அடுத்து வந்து விங்கு இது வந்து பாத்தீங்கன்னா கீழ் பத்தி சொல்லியிருந்தேன். இப்ப பாருங்க, இதுக்கு வந்து ஃபிளஷோடு இருக்குது, சதையோடு இருக்குது. இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஆப்பிள் ஷேப் பாடி பில்டர் மாதிரி இருக்கு. எனக்கு கீழ் உள்ள புறா எனக்கு வேண்டாம். நான் அந்த புறாவை வந்து நான் வைக்கிறதும் இல்லை. அந்த புறாவை வைக்கிறதுனால ஒரு நன்மையும் இல்லை. லோ கீழோ போட்சப் கீழோ பாட்டம் கீழோ இதனால ஒரு நன்மையும் கிடையாது. நெக்கு வந்து எப்படி இருக்கணும், செஸ்ட் எப்படி இருக்கணும், பாடியினுடைய பேக் வந்து எப்படி இருக்கணும். அடுத்ததாக பேடுக்கு வந்து நம்ம ஒரு விஷயத்த பண்ண போறோம். என்ன சார் பண்ண போறோம் அப்படின்னா, இதுல வந்து புறாக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து விங் பேட்டர்னை வந்து நம்ம பார்க்க போறோம். இந்த விங் ஆனது எப்படி இருக்கணும் அப்படின்னா நல்லா பாருங்க. ஒரு விங் ஆனது எப்படி இருக்கணும் எனது அருமை நண்பர்களே. இந்த விங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா குறிப்பா வந்து பாருங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு பாக்குறோம் அப்படின்னா இது பாருங்க இப்படி இருக்க வேண்டும். சரிங்களா? இந்த விங் ஆனது உள்றக்கை 10 வெளிரக்கை 10 இருக்குது. இப்போ நான் எப்படி காமிச்சிருக்கேன் பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். இந்த இடமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கட்டு மாதிரி ஒரே அமைப்பை கொண்டிருக்கும். ரக்கையானது ஒரே அமைப்பை கொண்டிருக்கும். ஊசி இலை போன்று இல்லாமல் கட்டை வந்து விங்கினுடைய கட்டை வந்து கொண்டிருக்கும். இந்த 4 ரக்கை மாத்திரம் பாருங்க, இந்த கட்டானது ஊசி இலை போன்று இருக்கிறது இல்லைங்களா? பட்டை இலை இல்லாம ஊசி இலை இருக்குது. அப்போ பட்டை இலை அந்த ரக்கை வந்து பட்டையா இல்லாம ஊசி ரக்கை போல உள்ள இந்த புறாக்கு வேகம் அதிகமாக இருக்கும். வேகமானது அதிகமாக இருக்கும். ஆனால் புறாவானது என்ன பண்ணும்னா ஷார்ட் முதல் மிடில் டிஸ்டன்ஸை மட்டும்தான் இது கடக்கும். இந்த ரக்கையானது பட்டையாக இருந்தால் காத்துல அழகா ஊடுருவி இந்த புறாவானது என்ன பண்ணா டிராவல் பண்ண ஆரம்பிச்சதுன்னா கன்ஃபார்மா புறா வந்து லாங் பண்ணும். அப்போ ஒரு லாங் பண்றதுக்கு வந்து ஒரு புறாக்கு வந்து பட்டை ரெக்கை தேவை இல்லையா? அந்த ஒரு பட்டை ரெக்கை உள்ள ஒரு புறாவை நான் ஷோ பண்றேன் பாருங்க. அந்த பட்டை ரெக்கை உள்ள ஒரு புறாவை நீங்க தொடர்ந்து பாருங்க. ஒரு பட்டை ரெக்கை உள்ள ஒரு புறாவானது எப்படி இருக்கணும் அப்படின்னா நம்ம எடுக்கக்கூடிய பேடுங்க எல்லாமே அப்படிதான் இருக்கணும். இது பாருங்க, இந்த கடைசி ரெக்கையானது ஒரே அமைப்பா எல்லாமே எல்லா கல்லியுமே அகலமா பட்டையா தெரியுது இல்லையா? இப்படி இருக்க வேண்டும். இது கள்ளி கொட்டி முளைக்குது, இதுவரை கள்ளி கொட்டி முளைச்சிருக்குது. எப்படி இருக்குது பாருங்க. இந்த ரக்கையானது பட்டையாக அகலமாக நேர்கோட்டில் பார்ப்பதை போல ஒரே நேர்கோடு வரைந்ததை போல இருக்கும். இப்படி இருக்கணும். பட்டை ரக்கையானது இப்படி இருக்க வேண்டும். புரியுதுங்களா? இந்த அளவுக்கு தோற்றத்தை கொண்டிருக்க வேண்டும். இப்படி இருந்துச்சு அப்படின்னா கட்டாயமா அந்த புறாவானது லாங் பறக்கிறதுக்கு வந்து ஈஸியா பறக்கும். அந்த புறாவானது என்ன செய்யணும்னா லாங் பண்றது வந்து ஈஸியா பறக்கும். அதை வந்து மறக்காம பாருங்க. இந்த நம்ம ஒரு விஷயத்த சொல்றோம் அப்படின்னா இது உங்களுக்கு வந்து நான் இந்த ஷோ பண்றேன். இந்த செஸ்ட், அதாவது இந்த முதுகு புறமும் பாருங்க இந்த மேலுக்கு எந்த அளவுக்கு இருக்குது, பிளஸ் இந்த செஸ்டும் பாருங்க. சரிங்களா? இந்த செஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சார் இது கீழா அப்படின்னா கீழெல்லாம் கிடையாது. நல்லா பாருங்க, இந்த புறாக்கு வந்து கீழ் கிடையாது, மொத்தம் ஒரு சதை தான். சரிங்களா? கீழெல்லாம் கிடையாது, ஃபுல்லாவே வந்து நல்லா மசில் அப்படியே ஆப்பிள் பாடி மாதிரி இருக்கும், அப்படியே நல்லா பால் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும். இப்படி இருக்கக்கூடிய புறாக்களை வைத்து நீங்க ரேஸ் பண்ணீங்கன்னா கட்டாயமா உங்களால வந்து சாதனை சிறப்பாக இருக்கும், சாதனை செய்ய முடியும். சாதனை சிறப்பாக இருக்கும், சாதனை செய்ய முடியும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட் பிளஸ் செகண்ட் பார்ட் இது சொல்லியிருக்கேன். இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து ஒரு சில நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. என்னன்னு கேட்டிருந்தீங்கன்னா சார் ஹெட் ஷேப்பு, நோஸு, அழகு, அப்புறமா வந்து கண் புருவம் எல்லாம் கேட்டிருந்தீங்க. என அருமை நண்பர்களே, ஒரு புறானுடைய தலையானது இந்த தலை போன்று நேர்வாட்டில் இந்த தலை போன்று இருக்க வேண்டும். இந்த மாதிரி நேர்வாட்டை கொண்டிருக்க வேண்டும். தெரியுதுங்களா உங்களுக்கு? நேரா நான் சும்மா தான் பிடிச்சிருக்கேன், புறா வந்து பயப்படல. தெரியுதுங்களா? பாருங்க, நேர்வாட்டில் இருக்க வேண்டும். இது அழகானது பாத்தீங்கன்னா ஒன்று மூக்கும் சரி அழகும் சரி வெள்ளையா இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். இதனுடைய மூக்கானது வெள்ளையா இருக்கா, இதனுடைய அழகானது வந்து கிரே கலர் வெள்ளையும் கருப்பு சேர்ந்த மாதிரி இருக்கும். கண்புருவமானது வெள்ளையா இருக்கா,
மூக்கும் கண்புருவமும் வெள்ளையா இருக்கணும். மூக்கும் கண்புருவமும் வெள்ளையா இருக்கணும், அழகும் வெள்ளையா இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த ஹெட் ஷேப்பும் வந்து பாத்தீங்கன்னா இந்த புறாக்கு வந்து பாத்தீங்கன்னா இது பாருங்க கை வைக்கிறேன், இந்த பாருங்க கை வைக்கிறேன், அந்த மாதிரி ஒரே நேரா இருக்கும். அப்போ இந்த மாதிரியான ஒரு அமைப்பை கொண்டிருக்க வேண்டும். ஒரு புறாவானது இந்த மாதிரியான ஒரு அமைப்பை கொண்டிருக்க வேண்டும். இப்படி இருந்துச்சுன்னா கட்டாயமா உங்களால வந்து ரேஸ்ல நீங்க என்ன பண்ணாலும் அந்த புறா சாதனை கட்டாயமா பண்ணும். இது ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய யங்ஸ்டரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல யங்ஸ்டரை ப்ரொடியூஸ் பண்ணும். சரிங்களா? ஒரு நல்ல யங்ஸ்டரை வந்து இது ப்ரொடியூஸ் பண்ணும். இப்படி இருக்க வேண்டும் ஒரு புறா. அந்த புறா வந்து எப்படி இருக்கணும்ன்றது தான் நம்மளுக்கு வேணும். பேலன்ஸ் பண்ணணும். நான் வந்து இந்த புறாவை பாருங்க கையில இப்படிதான் பிடிச்சிருக்கேன், கையில் இப்படிதான் பிடிச்சிருக்கேன். ஒரு புறாவானது பேலன்ஸ் பண்ணணும். நம்ம கையில் இருக்குதுன்னா அதனுடைய அந்த ஒரு சைலண்ட் ஒரு இம்போர்ட்டட் பேர்டுன்னுவோம். இது நம்மளுடைய ஓல்டு பேர்டுங்க. இது இம்போர்ட்டட் பேர்டு எல்லாம் கிடையாது, நம்மளுடைய ஓல்டு லைன், நம்மளுடைய ஓல்டு புறா. சயான் புறா வந்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த சயான் புறால இருந்து வந்தது. அதனால தான் வந்து பாத்தீங்கன்னா இது வாலு ரக்கை மொத்தமே வந்து இந்த பிளாக் ஷேடு இருக்கும். இது பாருங்க இந்த வாலுகள் எல்லாமே வந்து பிளாக் ஷேடு, ரக்கையெல்லாம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா இது பாருங்க பிளாக்கா இருக்கும். நம்மளுடைய ஓல்டு லைனு கிட்டத்தட்ட 15 வருஷமா வந்து இந்த லைன் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. அந்த லைன் பேர்டு இது பாத்தீங்கன்னா எல்லாமே பழைய லைன்ல ஒரிஜினலா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் இருந்தால், நான் சொன்ன அந்த ஐஷைன்ல இருந்து அப் டு இப்ப பார்ட் 2 வரையில எல்லாமே இருந்தால் ஒரு புறாவானது இப்படிதான் இருக்கும். இப்படிதான் ஒரு புறா இருக்கும். இந்த மாதிரியான ஒரு புறாவை வச்சு நீங்க ரேஸ் பண்ணீங்கன்னா உங்களால கட்டாயமாக சாதிக்க முடியும். முதல்ல ஒண்ணு புரிஞ்சுங்க சார், ஐசைனை வந்து ஷோ பண்ணுங்க சார், ஐசைனை ஷோ பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் இதுல வந்து உங்களுக்கு கேமரால வந்து சார் ஐசைனை பாருங்க சார் தெரியுதா அப்படின்னா எந்த ஒரு புறானுடைய கண்களும் தெரியாது. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், எதையும் தெரியாது. நான் இதை போட்டோ தான் எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ண முடியும், வெறும் கண்ணை மட்டும் தான் என்னால அப்லோட் பண்ண முடியும். நம்ம வந்து போனை வச்சுதான் உங்களுக்கு வந்து நான் போட்டுட்டு இருக்கேன் யூடியூப், புரியுதுங்களா? போனை வச்சு போன்ல இருந்து தான் எடுத்து உங்களுக்கு நான் யூடியூப்ல வந்து வீடியோஸா அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன் சக நண்பர்களே. இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வைத்து கொண்டுதான் நாம புறால வந்து பாத்தீங்க அப்படின்னா சில பலதுன்றது இல்லாம நிறைய விஷயங்கள் ஓமர் புறால மறைஞ்சிருக்கு. இந்த ஒரு விஷயத்த வந்து நாம எடுத்துக்கணும். இப்படி எடுத்தனாதான் அடுத்து வந்து மூவிங்ல நம்ம எல்லாமே ரேஸ் பண்றதுக்காக இருக்கட்டும், பிரீட் பண்றதுக்காக இருக்கட்டும், இது எல்லாமே பார்க்கணும். இந்த உள்புறங்கள் எப்படி இருக்குது, வெளிப்புறங்கள் எப்படி இருக்குது பாருங்க. ஒரு விங்கு வந்து எப்படி இருக்குது, என்ன பண்ணுது, ஏது பண்ணுதுன்றத ஒரு புறானுடைய அடுத்த எல்லா அமைப்புமே வந்து நாம கொண்டிருக்க வேண்டும். அனைத்தையும் நம்ம பார்க்க வேண்டும். இதை வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளால வந்து புறால வந்து இது பண்ண முடியுமே தவிர குச்சி மூக்கு இது வந்து பாத்தீங்கன்னா குட்டை வாயி, குச்சி மூக்கு வாயி, குண்டா இருக்கக்கூடிய சதமூக்கு இந்த மாதிரி எல்லாம் கொண்டு இருந்ததுன்னா கட்டாயமா அந்த புறாவால வந்து இப்படி பறந்து வரும்போது இந்த புறானுடைய காத்தானது மூக்குல மோதிச்சுன்னா கண்ணுல பட்ட கண்ணு கலங்கிட அந்த புறாவால பறக்க முடியாது. அதனால்தான் ஆர்டின் ஷேப் மூக்குன்னு சொன்னேன். ஆர்டின் ஷேப் மூக்குன்னு சொல்லியிருந்தேன் பாருங்க. ஆர்டின் ஷேப் மூக்கு வாய். இப்போ இது வந்து பார்த்தோம்னா நேரா இதால வந்து ஈஸியா வந்து ஃபிளை பண்ணி வரும்போது பார்க்க முடியும். இந்த புறாவால ஈஸியா ஃபிளை பண்ணி வரும்போது பார்க்க முடியும். அப்போ இது பறந்துச்சுன்னா இதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம இது வீடு வந்து சேரும். நம்மளுக்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இதுதான். நம்மளுடைய இம்பார்ட்டன்டான இது வந்து பாத்தீங்கன்னா இதுதான். இந்த மாதிரியான ஒரு அமைப்பை கொண்டு இருந்தாலே நம்மளால ரேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எதையும் சாதிக்க முடியும். தொடர்ந்து வந்து நம்ம ஐசரா ரேசிங் பிஜன் சேனலை பார்த்துட்டே வாங்க. தேர்ட் பார்ட் வந்து பாத்தீங்கன்னா நாளையே வந்து நான் அப்லோட் பண்ணுவேன். மறக்காம தேர்ட் பார்ட்டும் பாருங்க. வாலு மற்றும் இந்த காலானது இந்த இடத்துல துடுப்பு இது வந்து எப்படி இருக்கணும்ன்றத பத்தி நான் சொல்றேன். அடுத்து வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நான் ஷேர் பண்ணிட்டே இருப்பேன். இப்போ இதுல வந்து செஸ்ட் பத்தி விங்கு பத்தி எல்லா பத்தியும் சொல்லிட்டேன். அடுத்துதான் இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஆஃப் பிசிக்கல் ஃபிட்னஸ்ல வந்து ஒரு டைட்னஸ் இருக்கு. சார் என் புறா வந்து பறந்து இருக்குது அப்படின்னா உங்க புறாவானது பறந்திருந்தால் இந்த விங்கினுடைய இந்த மசில் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாருங்க, இந்த மசில் ஆனது அளவுக்கு அதிகமான திடகாத்திரம், அதாவது வந்து சதையா தெரியாம பொலபொலான்னு இல்லாம நார்மலா சதையே இல்லாம சதைய வந்து கல்லு மாதிரி இருக்கணும். இதை அழுத்துனீங்க அப்படின்னா நல்ல திக்னஸோட கல்லு மாதிரி இருக்க வேண்டும்.
விங்ஸினுடைய அமைப்புல இது வந்து பாத்தீங்கன்னா கல்லு மாதிரி இருக்கணும். இங்க கல்லு மாதிரி இருக்கணும். இந்த இடத்துல கல்லு மாதிரி இருக்கணும். அதாவது அதுக்குன்னு கல் எடுத்து வைக்க முடியாதுங்க. இங்க கல் எடுத்து வைக்க முடியாது. அந்த சதையானது ஒரு பாடி பில்டர் போல மசில் வந்து எந்த அளவுக்கு டைட்டா இருக்குமோ அந்த அளவுக்கு ஹார்டா இருக்கணும். அடுத்தது செஸ்ட். இந்த செஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கணும்னா இப்படி அழுத்தினா பாருங்க, இப்படி அழுத்தினா இந்த சதையானது அமுங்குனா கூட கல்லு மாதிரி இருக்கணும். இந்த செஸ்ட் ஆனது நல்ல மசிலோட பாருங்க, நல்ல ஃபிளஷோட, நல்ல சதையோட பாருங்க. கை ஃபுல்லா இருக்கு, என் கை ஃபுல்லா இருக்கு. இந்த மாதிரி சதையோட இருக்க வேண்டும். இது வந்து பொல பொலானெல்லாம் இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு அதாவது மசில் வந்து எந்த அளவுக்கு சாஃப்டா இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த புறாவால ஃப்ளை பண்ண முடியாது. பிறவிலேயே அந்த புறாக்கானது தம் என்பது கிடையாது. பிறவிலேயே என்ன கிடையாதுன்னா அதனுடைய மசில் வந்து பாடி வீக்னால அதுக்கு தம்ன்றது கிடையாது. அந்த பாடி வந்து வீக் பாடியா இருக்கு. புரியுதுங்களா? பிளஸ் இன்னொரு ஒரு விஷயம், இந்த மசிலை வந்து நீங்க வந்து அழுத்தும் போது, சார் இப்படி வச்சு நான் செஸ்ட் அழுத்துறேன், செஸ்ட் அழுத்தணும் அப்படின்னா அதாவது வந்து 30 செகண்ட் இந்த செஸ்ட் அழுத்தி பிடிச்சிங்க அப்படின்னா இந்த புறாவானது இப்படிதான் பண்ணுதே தவிர வாயை திறக்காது. ஒரு வாயை திறக்காத புறாக்கு அதனுடைய மசில் குவாலிட்டி, மசில் பில்டிங் வந்து எப்படி இருக்குன்னா அருமையா இருக்குதுன்னு அர்த்தம். ஒரு வாயை திறக்காத புறா இந்த மாதிரி செஸ்ட்டை வந்து போட்டு இப்படி அழுத்தும் போது, புறாவை அழுத்தி பிடிக்கும் போது அதனுடைய மசில் குவாலிட்டி ஆனது, அதனுடைய மசில் பில்டிங் ஆனது 100% நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். நீங்க எந்த புறாவை எடுத்தாலும் அதனுடைய பாடி மசில் எப்படி இருக்கணும்னா ஒரு பில்டிங், ஒரு பாடி பில்டர்னுடைய ஒரு உடம்பை போல இருக்க வேண்டும். இந்த மாதிரி இருந்தாதான் இந்த புறானுடைய ஃப்ளையிங், இந்த புறானுடைய ஆக்டிவிட்டி, இந்த புறானுடைய டோட்டலும் வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கலாவே ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். ஆள் பிடிக்கும் போது சைலண்ட், மற்ற இது பண்ணும்போது பயப்படாது. இதனுடைய விஷயத்துல இது கரெக்டா இருக்கும். புரியுதுங்களா? இந்த புறானுடைய வேலையில இது கரெக்டா இருக்கும். இந்த மசில் குவாலிட்டி, இந்த மசில் பில்டிங் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ரொம்ப திக்னஸா இருக்கணும். எங்க இருக்கணும்னா ரக்கையும் திக்னஸா இருக்கணும், மசிலும் திக்னஸா இருக்கணும். இதனுடைய விங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா, சார் நான் இப்படி கட்சி இப்படி இழுத்தாலும் வரக்கூடாது. நான் ரக்கையை அப்படி கடிச்சு இழுத்தாலும் அந்த ரக்கையானது வரக்கூடாது. அப்போ உங்க பேட்னுடைய விங்ஸ் வந்து எப்படி இருக்குது? நல்ல ஒரு ஃபிட்னஸா இருக்குன்னு அர்த்தம். உங்க பேட் வந்து நல்ல ஃபிட்னஸா இருக்கும். ஜங்கிலி புறாக்கு எப்படி கடிச்சு இழுப்பீங்களோ வராவே வராதோ அதே மாதிரி வார்மர் புறாலையும் இருக்கணும். ஒரு வார்மர் புறால அந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தா அப்ப அந்த பேட்னுடைய விங்ஸ் வந்து எப்படி இருக்குன்னா பயங்கர திக்கா இருக்கு, ஃபிட்டா இருக்குதுன்னு அர்த்தம். இது வந்து பயங்கர ஃபிட்டா இருந்தா அந்த புறா வந்து பாத்தீங்கன்னா ரேஸ்ல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய வேகத்தை, நீங்க எதிர்பார்க்கக்கூடிய டைமை வந்து ஈஸியா அதனுடைய இலக்கை அடையும். இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் நண்பர்களே. இதை மறக்காம பாருங்க. ஒவ்வொரு புறாலையும் நீங்க அதை பார்க்கணும். இந்த மசில போட்டு அழுத்துனீங்க அப்படின்னா கப்புன்னு இந்த புறா வந்து வாயை பொழக்குதுன்னு வைங்களேன். இந்த புறா வந்து டக்குன்னு வாயை இப்படி திறக்கும், திறந்து மூடும் ஒரு 2-3 முறை. அதனுடைய ஐசைன் என்னதான் டாப்பா இருந்தாலும் கட்டாயமா அந்த புறா என்னவா உங்களுக்கு வேண்டாம். உண்மையாக உங்களுக்கு அந்த புறா தேவையே கிடையாது. உங்களுக்கு மசில் ஆனது எந்த அளவுக்கு திக்னஸா இருக்குதோ, நான் என் புறா வந்து டிஃப்ரெண்டா புஷ்னு இருப்பேங்க. என் புறா வந்து நான் எனக்கு எப்படியாவது வந்து பிடிப்பேன். ஆனா அந்த புறானுடைய நம்மளுடைய பிசிக்கல் ஃபிட்னஸ், அந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டி வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேட்ல நல்ல குவாலிட்டியா இருக்கும். அதனாலதான் வந்து நான் எப்படி வேணாலும் பிடிப்பேன் இந்த புறாவை. இந்த மாதிரி இருக்கும்போது இதை வந்து நம்ம என்ன பண்ணணும், ஐசைன் டாப்பு ஆனா வாயை பொழக்குது அப்படின்னா அந்த பேடுக்கு தம் இல்ல. தம்ன்றது வந்து நம்ம புறாவை வந்து பறக்க வச்சு உடைக்கிறதுக்கு பேரு தம் இல்ல. அது வந்து அந்த புறானுடைய பிசிக்கல் எக்ஸசைஸ் கொடுக்குறோம். புரியுதுங்களா? வீட்டு மேல லாஃப்ட் ஃப்ளையிங் பிசிக்கல் எக்ஸசைஸ், புறாக்கு வந்து ரேஸ் ட்ரைனிங் பண்றோம், பிசிக்கல் எக்ஸசைஸ். பட் இந்த பேடானது பிசிக்கலா வந்து எக்ஸசைஸ் பண்றதுக்கே தகுதியான்றத பார்க்கணும். ஒரு ரேசிங் வார்மர் பிசிக்கலா அது ரேஸ் பண்றதுக்கு தகுதியா, ஐஷைன் தகுதியான்னு பார்த்தோம். அதனுடைய பாடி கெப்பாசிட்டி இது ரேஸ் பண்றதுக்கு இந்த வார்மர் புறாவானது தகுதியா இருக்குதா அப்படின்றது வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அப்போ இந்த பிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணும்போது புறா வந்து வாயை திறந்துக்குன்னு ரக்கையை தொங்க போட்டுரும். ரக்கையை என்ன பண்ணா பாருங்க, இப்படி தொங்க போட்டு நிக்கும், இப்படி தொங்க போடும், வாயை கடகடான்னு ஆடும். புறாவே இப்படி கடகடான்னு வாயை வச்சுன்னு கவுளி அடிக்கும். இந்த மாதிரி அடிக்கக்கூடிய புறாக்கள் கட்டாயமா ரேஸ்ல உங்களுக்கு எந்த விஷயத்தையும் சாதிக்காது.
ஒரு விஷயத்தையும் சாதனையில் இருக்காது. ஒரு சாதனையும் அது பண்ணாது, எதையும் சாதிக்கவும் செய்யாது. அது ஒண்ணு புரிஞ்சுங்க. பிசிக்கல் எக்ஸசைஸ், பிசிக்கல் ஆஃப் பாடியில இந்த மசில் பேட்டர்ன் கொண்டு இருக்கணும். புறாவானது இந்த டைட்னஸ் இருக்கணும். அடுத்ததாவது வந்து பாத்தீங்கன்னா கவுளி அடிக்க கூடாது. இதுல வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி அழகு குச்சி வாய் போட்டு இருக்கக்கூடாது, குட்டை வாய் போட்டு இருக்கக்கூடாது. சரிங்களா? கருப்பு புருவம் இருக்கக்கூடாது, செம்புருவம் இருக்கக்கூடாது, ரோஸ் புருவம் இருக்கக்கூடாது, வெள்ளை புருவம் இருக்கலாம், கிரே கலர்ல புருவம் இருக்கலாம், அழகு கிரே கலர்ல இருக்கலாம், மூக்கு இந்த கிரே கலர்ல இருக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி தலைவாட்டு இந்த மாதிரி அமைப்பை கொண்டிருந்தால் புறாவானது பிரீடும் பண்ணலாம், ரேஸும் பண்ணலாம். இந்த அமைப்பை கொண்டிருக்க வேண்டும். இப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லா விதத்திலையும் இது பயனை தரும். 100% ஆஃப் பீஜன் அப்படின்றது வந்து இதுதான். 100% ஆஃப் பீஜன் வந்து இதை சொல்றான். என்கிட்ட வந்து கம்பீரமா நல்லா சத மூக்கோட நல்ல பாடி கண்டிஷனோட புறா இருக்குதுன்னா அந்த புறாவெல்லாம் சாதனை செய்யாது, சாதிக்கவும் செய்யாது. நீங்க முழுக்க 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 பாத்தீங்கன்னா நம்ம ஓல்டு லைன் ஆஃப் பீஜன், நீங்க எங்க வேணா போங்க, எப்படியாப்பட்ட புறா எடுத்தாலும் ஓல்டு லைன் ஆஃப் பீஜன், ஓல்டு பேடு, பழைய லைன் பேடு தேடி போங்க. அதுல நான் சொன்ன விஷயங்களை பாருங்க. பியூப்புல பாருங்க, இன்னர் மசில பாருங்க, பிஷப் சர்க்கிள பாருங்க, இன்னர் ஐரிஸ் பாருங்க, அவுட்டர் ஐரிஸ் பாருங்க, பிக்மெண்டேஷனை பாருங்க. சரிங்களா? எழுத்துறீங்க பாருங்க. உங்களுக்கு 13 விஷயங்களை சொல்லியிருந்தேன். ஒவ்வொன்றத்தையும் நினைவு கூறுங்க. பிளஸ் பிசிக்கல் ஃபிட்னஸ் வந்து ஒரு புறாவை கையில ஹேண்டில் பண்ணும்போது ஐசைனை பார்த்து அந்த 13 விஷயத்தை கண்டுபிடிக்கணும். அத்தோடு கூட புறானுடைய பிசிக்கலை கண்டுபிடிக்கணும். புறானுடைய பிசிக்கல், சார் கண்ணு நல்லா தெரியுது, அவன் ஹேண்டிகேப்டா இருந்தா அவனால ரேஸ் பண்ண முடியாது சார், ஓட முடியாது, ஒலிம்பிக்ல அவனால ஓட முடியாது, ஒரு போலீஸ் ட்ரைனிங், ஒரு மிலிட்டரி ட்ரைனிங், செலெக்ஷனுக்கு அவனால போக முடியாது. புரியுதுங்களா? அந்த மாதிரி தான் ஒரு புறாவானது தகுதியை பெற்றிருக்க வேண்டும். ஒரு ரேசிங் ஓமர் ஆனது இது ரேஸ் பண்றதுக்கு உண்டான தகுதியை பெற்று இருக்குதா, இந்த பிசிக்கல் ஃபிட்னஸ் வந்து அந்த மாதிரி தகுதியை கொண்டிருக்குதா அப்படின்றதுதான் நம்மளுக்கு வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அதனால நான் விங்ஸை சொல்லியிருக்கிறேன், செஸ்ட்டை சொல்லியிருக்கிறேன், முதுகு சொல்லியிருக்கிறேன், கழுத்தை சொல்லியிருக்கிறேன், தலையை சொல்லியிருக்கிறேன், மூக்கு கண் புருவம் எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி அமைப்பை கொண்டிருக்க வேண்டும். இந்த செகண்ட் பார்ட்ல இத்தனை விஷயம் சொல்லியிருக்கிறேன். தேர்ட் பார்ட்ல இந்த காலும் இந்த வாலும் இந்த வால் துடுப்புக்கு மேல இடத்தையும் வந்து கட்டாயமா உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். மறக்காம பாருங்க. ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். ஐஸ்ரா ரேசிங் பீஜன் சேனல் பொறுத்த வரையில உங்களை உருவாக்கவே தான் தவிர உங்களை அழிக்க அல்ல, உங்களை யாரும் ஏமாற்ற அல்ல. ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்குங்க. இதனால வந்து சில பேர், சரிங்களா, சக நண்பர்கள் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஏடா கூடமா மெசேஜ் வந்து ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருந்தாலும் பேசிட்டு இருந்தாலும் ஐஸ்ரா ரேசிங் பீஜன் ஆனது தொடர்ந்து செயல்படும். ஒவ்வொரு வீடியோவும் வந்து தொடர்ந்து அப்லோட் பண்ணுவேன். மறக்காம நமது ஆதரவாளர்கள், நமது ஃபேன்சியர், நமது சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆதரவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேன்சியர் அவங்க மூலியமா வந்து நம்மளுடைய விஷயத்த வந்து ஷேர் பண்ணுங்க. கட்டாயமா உங்களுக்கு வந்து இது ஒரு முக்கியமான விஷயமா தான் இருக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம இதை வந்து பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க, அடுத்தவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா நிறைய பேர் கேட்டிருந்ததுக்காக புறா வச்சு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பீஜனை வச்சு ஒரு சில விஷயங்களை டெமோ வந்து நான் காட்டுறேன். பாருங்க. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களுடைய சப்போர்ட்டும் ஆதரவும் தொடர்ந்து பெருகுன்னு சொல்லி நினைக்கிறேன். அதர் வரை அடுத்த பார்ட் பார்க்கும் வரை ஐஸ்ரா ரேசிங் பீஜன் சேனல் ஒவ்வொரு விஷயத்திலையும் தொடர்ந்து உங்களுக்கு குறிப்பாக நான் வந்து அடுத்தடுத்த விஷயத்த கட்டாயமாக ஷேர் பண்ணிட்டே இருப்பேன். என்ன ஒரு விஷயங்கள் இருந்தாலும், எது நடந்தாலும், என்ன இருந்தாலும் கட்டாயமாக எல்லாத்தையும் நான் ஷேர் பண்ணுவேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.